ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜெனிதாஸ் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெட்டை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். இந்த ரெசிபி வந்து குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ப்ரெட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது பண்ணுறதுக்கு நிறையா பொருள்லாம் தேவைப்படாது, வெறும் 3 பொருள் தான். ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க இப்போ இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு 8 ப்ரெட் எடுத்திருக்கேன். நான் வந்து மில்க் ப்ரெட் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் மில்க் ப்ரெட்டுக்கு பதிலாக வேறு எந்த ப்ரெட் வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ இது இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிச்சு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை நம்ம நல்லா பவுடர் ஆக்கணும், அதனால் குட்டி குட்டியாக பிச்சு நம்ம இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ நான் வாசனைக்காக இது கூட ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஏலக்காய்க்கு பதிலாக வெண்ணிலா எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பவுடராக்கி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இப்போ நான் அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். இது நல்லா சூடாகட்டும். இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க ப்ரெட்டை இது கூட சேர்த்து நல்லா இதை வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி நமக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும். இப்போ இது கூடவே நான் வந்து 2 கப் பால் எடுத்து நல்லா காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஊற்றி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு அரை கப் வேணும்னா சேர்த்துக்குங்க. நான் வந்து இந்த பால் எனக்கு கரெக்டாக இருக்குது, அதனால் நான் 2 கப் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு அரை கப் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்குங்க. நான் வந்து இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். இதை இந்த மாதிரி கலந்து விட்டோம் அப்படின்னா நமக்கு லைட்டாக மெல்ட் ஆகும். அதுக்கப்புறம் அப்படியே மறுபடியும் திக்காகும். அப்பப்போ நம்ம ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கலந்து விட்டுக்கலாம். நம்ம வீட்டில் வந்து சில டைம் ப்ரெட்டு வாங்கினோம் அப்படின்னா அது வேஸ்ட்டாக தான் போகும். அப்போ வந்து இந்த மாதிரி இந்த ரெசிபியை வந்து மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டுமே வந்து நல்லாயிருக்கும். நமக்கு ஒரு கேக் சாப்பிட்ட ஃபீல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுகிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு நல்லா திக்காக அப்படி இந்த மாதிரி வரும். இடையிடையே ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு அந்த மாதிரி ஒரு கேக் பேனில் கொஞ்சமாக நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ வந்து கேக் பேனில் நெய் தடவி ரெடியாக இருக்குது. நம்ம ரெடி பண்ணி வச்ச ப்ரெட்டை வந்து இப்போ இது கூட கொட்டி நல்லா அந்த மாதிரி இதை வந்து இதுக்குள்ளே செட் பண்ணி வச்சுக்கலாம். இது நல்லா ஒரு 1/2 hour சூடு ஆறிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து பீஸ் போடுறப்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி கேக் பேன் இல்லை அப்படின்னா டிஃபன் பாக்ஸில் கூட நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா இதை வந்து இந்த மாதிரி நல்லா எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக மேலே வந்து நெய் தடவி நல்லா இந்த மாதிரி ஒரு ஷேப்புக்கு நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதை வந்து அப்படியே ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லா செட் ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு சூப்பரான ப்ரெட்டை வச்சு செஞ்ச மினி கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. குட்டீஸ் வந்து வீட்டில் எதுவுமே இல்லை சாப்பிட கேட்குறாங்க அப்படின்னா சட்டுன்னு செஞ்சிடலாம். இது வந்து செய்கிறக்கு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் தான் ஆகும். டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்துச்சு. எங்கள் வீட்டு குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ட ஒரு ஸ்வீட் தான். நல்லா இருந்துச்சு. மறக்காமல் இந்த ரெசிபி வந்து நீங்கள் ப்ரெட் இருந்துச்சு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.